வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம லவ் பேர்ட்ஸில் வந்துட்டு கொத்துமல்லி யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இன்றைக்கி ஒரு 10 டேஸுக்கு மேலே ஆச்சு. ஸோ அதனால் இன்றைக்கி வந்துட்டு தந்திருக்கேன். ஸோ இதை வந்துட்டு நீங்கள் எத்தனை நாள் கேப்பில் தரீங்க அப்படிங்கிறத வந்து மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் லீவ் பண்ணுங்கள். பிகாஸ் நான் வந்துட்டு ஒரு 10 to 15 டேஸ் கேப்புக்குள்ளே வந்துட்டு தந்துடுவேன். மேக்ஸிமம் அதுக்கு மேலே போகவே மாட்டேன். ஸோ இந்த கேப்பை தான் நாங்கள் மெயின்டைன் பண்ணிட்டுருக்கோம். ஸோ இது ஆக்சுவலி தரனால என்ன ஒரு ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னா வந்துட்டு இதில் நேச்சுரலாகவே நிறைய மினரல்ஸ் இருக்குது. அண்ட் தென் இன்னொரு விஷயம் என்னென்னா, இது வந்துட்டு ஒரு ஆன்டிபயோட்டிக் மாதிரியும் கொஞ்சம் நல்லா வேலை செய்யுது. ஸோ நோய்கள் வரதை வந்துட்டு மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணிடுது. இன்னொரு விஷயம், இது வந்துட்டு ஒரு பசுமை தீவனம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ க்ரீன் ஃபுட் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதனால் வந்துட்டு லவ் பேர்ட்ஸுக்கு வந்துட்டு ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட் அண்ட் ஃப்ளேவர் வந்து நல்லா கிடைக்குது. அதோட இதில் நல்லா ப்ரோட்டீன்ஸ் அண்ட் விட்டமின்ஸ்லாம் நல்லாவே இருக்குது. ஸோ நம்மளுக்கு ஏதாவது இந்த மிக்ஸ்டு சீட்ஸ்லாம் தரும்போது பார்த்துக்கிட்டிங்கன்னா லூஸ் மோஷனு இல்லாட்டி வந்துட்டு கொஞ்சம் ஒரு மாதிரி பேர்ட் வந்து பிஹேவியர் மாறும். சில பேர்ட்ஸ் வந்துட்டு ரொம்ப சிக்காக ஆரம்பிக்கும். ஸோ அதெல்லாம் வந்துட்டு இந்த பிரச்சனையெல்லாம் வந்துட்டு அவாய்ட் பண்ணுறதுக்கு இந்த ஒரு ஃபுட் வந்துட்டு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் தென் வந்துட்டு பேர்டுக்கும் இது ரொம்ப பிடிக்கும். பிகாஸ் ஆஃப்டர்னாக அது வந்து வெறும் ட்ரை ஃபுட்ஸே எடுத்துகிட்டு இருக்கிறது, கொஞ்சம் வந்துட்டு க்ரீன் ஃபுட்ஸ், அதாவது பசுமை சார்ந்த ஃபுட்ஸே எடுக்கிறது வந்து ரொம்பவே நல்லா இருக்கும். ஸோ அதில் வந்து கொத்துமல்லி வந்துட்டு ஒரு பெஸ்ட்டான உணவுன்னு நான் சொல்லுவேன். பிகாஸ் நம்மளுக்கும் சரி, அது வந்து நிறைய மினரல்ஸ், அது வந்து ஒரு க்ரீன் லீஃப், அதனால சொல்கிறேன். ஸோ அதே மாதிரி தான் லவ் பேர்ட்ஸுக்கும் நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ லவ் பேர்ட்ஸ்லாம் போட்டோன்னே பாருங்கள் எப்படி வந்துட்டு அப்படியே மேயுதுன்ட்டு. ஸோ நம்ம பக்கத்தில் போனோம்னா கொஞ்சம் பயப்படுது. பிகாஸ் நேச்சுரலாகவே வந்துட்டு இந்த பேர்ட்ஸ்லாம் வந்துட்டு ஒரு 2 weeks 3 weeks தான் ஆச்சு. ஸோ அதனால் அந்தளவுக்கு இன்னும் ஃபெமிலியர் ஆகலை எங்ககிட்ட. பட் ஒரு சில பறவைகள் வந்துட்டு போகாது. பட் மற்ற பறவைகள்லாம் வந்துட்டு கொஞ்சம் பயந்து ஓடும். ஸோ பார்த்திங்கன்னா எல்லாத்துக்குமே வந்துட்டு ஒரு அளவுக்கு எல்லாமே வச்சுட்டோம். ஸோ மேக்ஸிமம் இது வைக்கும்போது நீங்கள் வந்துட்டு ஏதாவது கடையிலேருந்து வாங்கி வைக்கிறீங்க அப்படின்னா வந்துட்டு மேக்ஸிமம் நல்லா வாஷ் பண்ணிட்டு வைங்க. ஏன் வாஷ் பண்ணிட்டு வைக்க சொல்கிறேன் அப்படின்னா, மெயினான ரீசன் பிகாஸ் ஃபுல் அண்ட் ஃபுல் கெமிக்கல் யூஸ் பண்ணியிருப்பாங்க, மேலே அடிச்சிருப்பாங்க பூச்சிலாம் வராமல் இருக்கிறதுக்கு, அது அப்படி இப்படின்ட்டு. ஸோ மேக்ஸிமம் வந்துட்டு எடுத்து வாஷ் பண்ணி வைங்க, வாஷ் பண்ணி யூஸ் பண்ணுங்கள், ரொம்ப ரொம்ப நல்லது. முடிஞ்ச அளவுக்கு சில பேர் வந்துட்டு மாடி தோட்டம்லாம் வச்சுருந்திங்கன்னா கொஞ்சம் ஒரு கை கொத்துமல்லி எடுத்து மாடி தோட்டத்தில் போட்டிங்கன்னா மாடி தோட்டத்துலேயே வந்துடும். ஸோ பார்த்திங்கன்னா நம்ம மாடி தோட்டத்தில் வந்துட்டு போட்டு ஒரு 2-3 டேஸ் ஆச்சு, ஓரளவுக்கு நல்லா முளைச்சிருக்கு. கண்டிப்பாக அடுத்த 15 டேஸில் வந்துட்டு நம்ம கொத்துமல்லி வந்துட்டு நம்மளே நம்ம தோட்டத்துலேருந்து எடுத்து வச்சலாம். ஸோ தட் எந்த ஒரு கெமிக்கலும் ஆட் பண்ணாத ஃபுட்டு வந்துட்டு பறவைகளுக்கு கிடைக்கும். ஸோ அது வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நான் எதிர்பார்க்குறேன். ஸோ இதுவும் வந்துட்டு நல்லாவே ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. ஸோ நீங்களும் மறக்காமல் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ வைக்காதவங்க மறக்காமல் வைங்க. சில பேர் ரொம்ப ரேர் ஒகேஷன்ஸ் வைப்பீங்க. ஸோ அவங்களாம் வந்துட்டு ரெகுலராக வைக்க ஆரம்பிங்க. ஸோ அதே மாதிரி மிக்ஸ் சீட்ஸ் எத்தனை பேர் வைக்கிறீங்கன்னு கமெண்ட் பாக்ஸில் லீவ் பண்ணுங்கள். அண்ட் தென் வந்துட்டு ஸோ நீங்கள் கொத்துமல்லி வச்சு உங்களுக்கு ஏதாவது ப்ராப்ளம் இல்லை வந்துட்டு ஏதாவது ஒரு தடங்கள் வந்திருந்தால் அதையும் கமெண்ட் பாக்ஸில் லீவ் பண்ணுங்கள். நம்ம அதை பற்றியும் தெரிஞ்சுக்கலாம். ஸோ தட் எல்லாமே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்மளோட இன்ஸ்டாகிராம் லிங்க் அண்ட் தென் ஃபேஸ்புக் லிங்க்லாம் தந்திருக்கேன். ஸோ ஏதாவது டவுட்ஸ் இல்லை ஏதாவது உங்களுக்கு தேவைப்பட்டால் தாராளமாக நம்மளோட இன்ஸ்டாவில் நீங்கள் மெசேஜ் பண்ணலாம். மேக்ஸிமம் கமெண்ட்லேயே பண்ணுங்கள். பிகாஸ் கன்ஃபார்ம் கமெண்ட்டில் நான் வந்துட்டு ரிப்ளை பண்ணிடுவேன். ஒரு 15 to 20 minutes ஆகும். அதுக்குள்ளே வந்துட்டு கண்டிப்பாக நீங்கள் ரிப்ளை எதிர்பார்த்தலாம். ஸோ இன்னும் வேறு ஏதாவது வாங்கிறதுக்கு வேணும்னா நீங்கள் வந்துட்டு நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் இன்ஸ்டா பேஜில் வந்துட்டு கேட்கலாம். ஸோ அதில் வந்துட்டு ரெகுலராக நம்ம போஸ்ட் போடுவோம். பேர்ட்ஸ் எப்படி என்ன பண்ணிகிட்ருக்கு அப்படிங்கிற அப்டேட்ஸ்லாம் வந்துட்டு அதில் கொஞ்சம் தருவோம். ஸோ தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களை எல்லாத்தையும் மீட் பண்ணுறேன். டாட்டா. ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.